ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு D3 ஹோம்மேட் ஃபுட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் புதுசாக போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான். இதுக்கு நம்ம ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஹாஃப் எடுத்திருக்கோம். ஒரே ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதில் கட் பண்ணி எடுத்திருக்கேன்னா ஹாஃப் கேரட் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். கேப்சிகம் ஒரு ஹாஃப் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மூணுமே வந்து ஈக்குவல் ரேஷியோ தான். எல்லாமே ஹாஃப் எடுத்துக்கோங்க. ஒரு பேன் இல்லை கடாய் இதுலையாவது ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து ஆனியன், நம்ம ஆல்ரெடி கட் பண்ண ஆனியனு, கேப்சிகம் அண்ட் அந்த கேரட் துருவி இருக்குல்ல, எல்லாமே மூணுமே போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 இல்லை 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு தோசைக்கு ஏற்ற மாதிரி இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு பச்சை மிளகாய் போட்டுட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா குக் ஆகட்டும். வாட்டர் எதுவும் இதில் ஆட் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு பிளேட் கொஞ்சம் மூடி வச்சு எடுங்க. 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து இந்த பிளேட்டை மூடி வச்சுட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுடுங்க. ஓகே, இது ஒரு 3 to 4 மினிட்ஸில் வந்து இது வந்து ரெடி ஆகிடும். ஸோ அதே பேனில் வந்து நீங்கள் தோசை பேனாக எடுத்துக்கோங்க, இல்லை இதே மாதிரி கடாய் அதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சது எதில் அதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதுக்கு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு 1.5 to 2 கரண்டி வந்து தோசை பேட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. தோசை பேட்டரில் நம்ம தோசை ஊற்றிட்டு ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த வெஜ் மிக்சர் வந்து இது மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு தேவைப்பட்ட ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நம்ம லிட்டெல்லாம் போட்டு மூடி வைக்க வேணாம், தண்ணி விட்டுடும். இப்போது மாதிரி நீங்கள் தோசை எப்படி பண்ணுவீங்க அதே மாதிரி பண்ணிவிட்டு அது ஒரு சைடு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா அதை டர்ன் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படிதாங்க நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான ஆல் நியூட்ரிஷன்ஸோட ஒரு லிட்டில் ஸ்பைஸியோட ஒரு நல்ல டயட் ரெசிபி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ஜஸ்ட் இதை திருப்பி போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியதாக. ரொம்பலாம் ரோஸ்ட் பண்ண வேண்டாம், லைட்டாக. 2 தோசை சாப்பிட்றவங்க 1 தோசை சாப்பிட்டாலே போதுங்க. இதுவே ரொம்ப ஹெவியாகிடும். இது வந்து நம்ம நார்மல் சட்னி, கிரவுண்ட் சட்னி, இல்லை கோகோனட் சட்னி ஒரு எனி அதர் குருமா ஏதாவது இதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.